Icon, Icon, Season 4. மீண்டும் ஒருமுறை உங்களை சந்திப்பதில் சந்தோஷம். இது இலங்கை மத்திய வங்கியோடு சக்தி டிவி இணைந்து வழங்குகின்ற ஈகான் ஐகான் சீசன் 4. இரண்டு பாடசாலைகள் இன்றைய போட்டிக்கு வருகை தந்திருக்கின்றார்கள். அந்த பாடசாலையை நாங்கள் உங்களுக்கு இனம் காட்டுவதற்கான நேரம். முதலாவதாக வருகை தந்திருக்கும் பாடசாலை செயின்ட் மேரிஸ் கல்லூரி புகந்தலாவிலிருந்து வருகை தந்திருக்காங்க. முதலாவது போட்டியாளர் நிமலா தேவி, இரண்டாவது போட்டியாளர் லக்ஷிதா, மூன்றாவது போட்டியாளர் சிசோதா. அவர்களோடு இணைந்து போட்டியிடுவதற்காக தமிழ் மகளிர் மகாவித்யாலயம் பதுளையிலிருந்து வருகை தந்திருக்காங்க. முதலாவது போட்டியாளர் தர்ஷன், இரண்டாவது போட்டியாளர் அஸ்தா, அவர்களோடு இணைந்து கொள்கிறார் சம்சிதா. இப்போது நாங்கள் இன்று இந்த நிகழ்ச்சியின் பிரதம விருந்தினராக வருகை தந்திருக்கக்கூடிய மத்திய வங்கியின் உதவி ஆளுநர் திரு ஜனக கருணாத்ன அவர்களை வரவேற்கும் நேரம் இது. வணக்கம். I have a questions from you about printing money authority. Central Bank of Sri Lanka is the sole authority to print money in Sri Lanka. Counterfeiting is also parallelly prevailing. It almost known by everyone. What is the initiative taken by Central Bank of Sri Lanka to prevent the counterfeiting, and what is the meant by a clean note policy? So as you said, in terms of Monetary Law Act, Central Bank of Sri Lanka is the sole authority to issue currency in Sri Lanka. So in doing so, it has to fulfill three requirements: the quantity, quality and integrity. So the quantity means it has to ensure the currency is available in adequate quantity to meet the demand. The second thing is the quality. The quality means the currency in circulation are of a fairly acceptable quality. The third thing is integrity. The integrity means it is free from counterfeiting. So anybody who issue currency other than Central Bank of Sri Lanka is said to be counterfeit currency. So how do you minimize counterfeiting in Sri Lanka? We have incorporated several security features into the currency notes in Sri Lanka. There are three aspects: public features, the features that are machine readable, and features available only to the central bank. So what is important from the public perspective is to look for public security features. Whenever you get a currency note, we have to ensure that the note I get is free from counterfeiting. So I will explain three major security features anybody could look into when he possesses a currency note. First is the watermark. So I think in the current series, watermark is something that we have a bird in the right side of the note, and you will hold the note into the light and see, you will see the 3D image of that bird on the left side. That is called watermark. But good old days, we had what is called the lion. So then we have what is called security thread. You will see that there's a thread going from top to bottom towards the left part of the currency note. When you tilt it, color will shift from red to green. So that we call color shifting feature. Another feature is we call race print. So when you touch, especially the area you have the number. So when you touch it, you feel it. So those are three basic features where anybody can look into and see whether it is a genuine note or not. So Central Bank has taken serious measures to improve the security features from time to time as we engage with threat of counterfeiting. But what is important is the level of counterfeiting in Sri Lanka is fairly comfortable level, where we have managed to do so. So what I advise to the public is to look for those features when you get a currency note to your hand, and ensure what you get is a genuine currency note. So when I come to the second part of your question, what is clean note policy? So this is related to the second aspect, which I mentioned, quality. So we want, as the central bank, we want to ensure that whatever the currency notes in circulation are of good quality. So as you know, when we use the currency notes for a fairly long period, notes get dirty. So what we do is we have what is called sorting parameters, which separate currency notes into fit and unfit. So when the currency notes are coming from the public to the central bank, we separate using our machines as fit and unfit notes, and we only issue fit notes and we destroy unfit notes.
So that is called the clean note policy, so which has been implemented for quite a long time. I hope the notes in circulation now in the country are of a fairly adequate, good quality. Thank you, sir. எங்கள் நடுவர் குழாமில் பணியாற்றக்கூடிய எமது நடுவர்களை அறிமுகப்படுத்தும் நேரம் இது. நிதியியல் உளவறிதல் பிரிவின் மூத்த உதவி பணிப்பாளர் திரு எம் எம் தசீம் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். வங்கியல்ல நிதியியல் நிறுவன மேற்பார்வை திணைக்களத்தினுடைய மூத்த உதவி பணிப்பாளர் திருமதி நளினி மதுசூதனன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். கிளிநொச்சி பிரதேசத்தின் மத்திய வங்கி முகாமையாளர் திரு ப சிவதீபன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். சுழற்சிக்காக இரு பாடசாலை அணி தலைவர்களையும் வழிகழைக்கிறோம். யாரு கூற போறீங்க? நீங்களை கூற போடவே இல்லையே, சொல்லுங்க. பூ விழுந்திருக்கின்றது, ஆகவே பதுளை பெண்கள் மகாவித்யாலயத்திற்கான வாய்ப்பு எடுத்தாடுவதா கொடுத்தாட போகிறீர்கள்? கொடுத்தாட போகிறோம். வா, எப்படி ஒரு நல்ல விளையாட்டு. முதலாவது சுற்றுக்கான நிபந்தனைகள் திரையில். முதலாம் சுற்று, ஒரு அணிக்கு 3 கேள்விகள் வீதம், இரு அணிகளுக்கும் 6 கேள்விகள் கேட்கப்படும். ஒவ்வொரு போட்டியாளரும் தனித்தனியாக கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டும். கலந்துரையாட முடியாது. எல்லா கேள்விகளுக்கும் 4 தெரிவுகள் வழங்கப்படும். சரியான விடையளிப்பதற்கு 3 சந்தர்ப்பங்கள் வழங்கப்படும். முதல் சந்தர்ப்பத்திற்கு 100 புள்ளிகள், இரண்டாம் சந்தர்ப்பத்திற்கு 50 புள்ளிகள், மூன்றாம் சந்தர்ப்பத்திற்கு 25 புள்ளிகள். போட்டியாளர் ஒருவர் விடையளிப்பதற்கான கால அளவு 10 வினாடிகள் மாத்திரமே. பிழையாக விடையளித்தால் அல்லது விடையளிக்காவிடின் பதிலளிக்கும் வாய்ப்பு எதிரணிக்கு வழங்கப்பட மாட்டாது. முதலாவது கேள்வி செல்ல போகின்றது புகவந்தலாவை சென்ட் மேரிஸ் கல்லூரிக்கு. உயர் பணவீக்கம் ஏற்படுவதற்கு காரணியாக அமைவது. ஆப்ஷன் ஏ, வேலை முயற்சிகளை ஊக்கம் குன்றச் செய்யும் உயர்ந்த வரிவீதங்கள். ஆப்ஷன் பி, அரசின் வரவு செலவு திட்ட பற்றாக்குறைக்கு நிதியிடுவதற்கு வங்கி மூலங்களை பயன்படுத்துதல். ஆப்ஷன் சி, பொருட்கள் சேவைகளின் பற்றாக்குறைக்கு வழிவகுக்கும் மோசமான வானிலை நிலைமைகள். ஆப்ஷன் டி, அரசினால் விலை கட்டுப்பாடுதல் நீக்கப்படுதல். ஆப்ஷன் டி. தவறு. பதுளை பெண்கள் மகாவித்யாலயத்திற்கு உங்கள் முதல் கேள்வி இதுதான். மந்த பணவீக்கம் ஸ்டக்ஸ்ஃபிளேஷன் என்பது யாது? ஏ, குறைந்த பொருளாதார வளர்ச்சி வீதத்தினை கொண்ட நிலை. பி, உயர்ந்த பணவீக்க வீதம் மற்றும் உயர்ந்த பொருளாதார வளர்ச்சி வீதத்தினை கொண்ட நிலை. சி, வேலையின்மை வீதம் உயர்வாக காணப்படுதல். டி, உயர்ந்த பணவீக்க வீதம், குறைந்த பொருளாதார வளர்ச்சி வீதம் மற்றும் உயர்ந்த வேலையின்மை வீதம் ஆகியவை காணப்படுது. ஆப்ஷன் ஏ, குறைந்த பொருளாதார வளர்ச்சி வீதத்தினை கொண்ட நிலை. விடை தவறு. ஆப்ஷன் சி, வேலையின்மை வீதம் உயர்வாக காணப்படுது. அந்த விடையும் தவறு. ஆப்ஷன் டி சரியானது. சென்ட் மேரிஸ் கல்லூரிக்கான இரண்டாவது கேள்வி. அரசின் தலையீடு அதிகமாக காணப்படும் பொருளாதாரம். ஏ, கட்டளை பொருளாதாரம். பி, சந்தை பொருளாதாரம். சி, கலப்பு பொருளாதாரம். டி, மரபு ரீதியான பொருளாதாரம். ஏ, கட்டளை பொருளாதாரம். ஏ, கட்டளை பொருளாதாரம் என்பது சரியான பதில். மதுரை பெண்கள் மகாவித்யாலயத்தின் அஸ்ராவிற்கான கேள்வி. மிகை வரவு செலவு திட்டம் என அடையாளப்படுத்தப்படுவது எது? ஏ, வரி உயர்வடைதல் மற்றும் அரச செலவு குறைவடைதல். பி, வரி குறைவடைதல் மற்றும் அரச செலவு அதிகரித்தல். சி, அரச செலவு அதிகரித்தல் மற்றும் வட்டி வீதம் அதிகரித்தல். டி, வரி குறைவடைதல் மற்றும் வட்டி வீதம் அதிகரித்தல். பி, வரி குறைதல் மற்றும் அரச செலவு அதிகரித்தல். விடைப்பிழை. ஆப்ஷன் ஏ. மிகச்சரியான பதில். சென்ட் மேரிஸ் கல்லூரியினுடைய கிஷோதாவிற்கான கேள்வி இது. வரி அறவிடும் போது சமத்துவத்தன்மை ஏற்படுத்துவது. ஏ, வரி செலுத்தும் அனைவரும் சமமான வரித்தொகையினை செலுத்துதல். பி, இயலுமான வரை வரியினை குறைந்த மட்டத்தில் பேடுதல். சி, சமமான இயலுமையுடைய வரி செலுத்துவோர் சமமான வரியை செலுத்துதல். டி, அனைத்து வரி வீதங்களும் சமமாக இருக்கும் போது. ஆப்ஷன் சி, சமமான இயலுமையுடைய வரி செலுத்துவோர் சமமான வரியினை செலுத்துதல். மிகச்சரியான பதில். முதல் சுற்றின் நிறைவாக பதுளை பெண்கள் மகாவித்யாலய அணியின் சம்சிதாவிற்கு வழங்கப்படும் கேள்வி. விகித சமமான வரி என்பதன் கருத்து, ஒவ்வொரு வரி செலுத்துபவரும் ஏ, ஒரே தொகையான வரியை செலுத்துவது. பி, ஒரே வருமானத்தை பெறும் குழுவினர் ஒரே சதவீதமான வரியினை செலுத்துவது. சி, உயர்ந்த வருமானம் பெறும் குழுவினர் உயர்ந்த வரி வீதத்தினை செலுத்துவது. டி, உயர்ந்த வருமானம் பெறும் குழுவினர் குறைந்த வரி வீதத்தினை செலுத்துவது.
ஆப்ஷன் பி, ஒரே வருமானத்தை பெறும் குழுவினர் 1% வரியினை செலுத்துவர். மிகச்சரியான பதில். முதல் சுற்றின் கேள்விகள் இனிதே நிறைவு பெறுகின்றன. இனி என்ன, புள்ளிகளின் நிலையை பார்ப்பதுதான் வேலை. இந்த முதல் சுற்றிலே குறைந்த புள்ளிகளை எந்த அணி பெற்றிருக்கின்றது? தமிழ் மகளிர் மகாவித்யாலயம் 175 புள்ளிகளை பெற்றுள்ளது. செயின்ட் மேரிஸ் கல்லூரி புகவந்தலாவ 250 புள்ளிகளை பெற்றுள்ளது. இரண்டாவது சுற்றுக்கு செல்ல போகின்றோம். இரண்டாவது சுற்றுக்கான நிபந்தனைகள் இதோ. இரண்டாம் சுற்று, ஒரு அணிக்கு 5 வினாக்கள் வீதம், இரு அணிகளுக்கும் 10 வினாக்கள் வழங்கப்படும். கலந்து ஆலோசித்து விடையளிக்க முடியும். கேள்விகள் கேட்கப்படுவதற்கு முன்னர் அணித்தலைவர் கடினம் அல்லது இலகு தெரிவினை உறுதி செய்தல் வேண்டும். கடின தெரிவின் போது புள்ளி இரட்டிப்பாகும். இலகுவெனில் 50 புள்ளிகள். தவறாக அல்லது விடையளிக்காவிடின் எதிர்த்தரப்பினர் சந்தர்ப்பத்தினை பெற்றுக்கொண்டு சரியாக விடையளிக்கும் போது கடின தெரிவாயின் 50 புள்ளிகளும் இலகு தெரிவாயின் 25 புள்ளிகளும் வழங்கப்படும். முதல் சந்தர்ப்பத்திற்கு 10 வினாடிகளும் எதிரணிக்கு 5 வினாடிகளும் வழங்கப்படும். இரண்டாவது சுற்றின் முதல் கேள்வி, ஏற்கனவே ஆரம்பித்த அணி செயின்ட் மேரிஸ் கல்லூரி என்பதனால் இரண்டாவது சுற்று பதுளை பெண்கள் மகாவித்யாலயத்துக்கு செல்கின்றது. தலைவி அஸ்ரா, நீங்கள் கூற வேண்டும் முதலாவது கேள்வி. கடுமையா இலகுவான? இலகுவான கேள்வி. தற்பொழுது இலங்கையில் பணவீக்கத்தினை அளவிடுவதற்கு பயன்படுத்தப்படுகின்ற அலுவல் சார் விலைச்சூட்டங்களும் அவற்றின் அடிப்படை ஆண்டுகளும் இவை, கூறுங்கள். கொழும்பு நுகர்வோன் விலைச்சுட்டன் வந்து 2013 அடியாண்டு, தேசிய நுகர்வோன் விலைச்சுட்டன் அடியாண்டு 2013, உற்பத்தியாளர் விலைச்சுட்டன் அடியாண்டு 2010, மொத்த உள்நாட்டு உற்பத்தி சுருக்கி அடியாண்டு 2013. சரி, அதற்கான விடைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். செயின்ட் மேரிஸ் கல்லூரி அணிக்கு புகவந்தலாவை நீங்கள் கடுமையா இலகா எடுக்க போகிறீர்களா? சீதா, இலகுவான கேள்வி. சுங்க திணைக்களத்திற்கு வெளிப்படுத்தாமல் இலங்கையிலிருந்து வெளியே செல்கின்ற அல்லது இலங்கைக்கு திரும்புகின்ற ஒருவரினால் கொண்டு வரக்கூடிய வெளிநாட்டு நாணயத்தின் உயர்ந்தபட்ச தொகை எவ்வளவு? உங்களுக்கான நேரம் நிறைவடைந்து விட்டது. பதுளை பெண்கள் மகாவித்யாலயத்துக்கு வாய்ப்பு இருக்கிறது. தவிர்த்து விட்டார்கள் அவர்களும். ஐக்கிய அமெரிக்க டாலர் 15,000. தமிழ் பெண்கள் மகாவித்யாலயம் பதுலைக்கு. அஸ்ரா சொல்லுங்கள், இலகா கடுமையா? இலகுவான். நிதியியல் நிறுவனம் ஒன்றின் உரிமம் இரத்து செய்யப்படும் போது இலங்கை வைப்பு காப்புறுதி மற்றும் திரவத்தன்மை ஆதரவு சட்டத்தின் கீழ் வைப்பாளர் ஒருவர் பெற்றுக்கொள்ளக்கூடிய உயர்ந்த பட்ச இழப்பீடு எவ்வளவு? உங்களுக்கான நேரம் நிறைவடைந்து விட்டது. செயின்ட் மேரிஸ் கல்லூரி புகவந்தலாவை உங்களுக்கு விடை தெரியுமா? தவிர்த்து விட்டார்கள் அவர்களும். 600,000 ரூபாய், 600,000, 600,000. சரி, இப்போது நாங்கள் அடுத்ததாக செல்ல போகின்றோம் செயின்ட் மேரிஸ் கல்லூரியினுடைய இரண்டாவது வினாவிற்கு. இலகா கடினமா தலைவியே? இலங்கை மத்திய வங்கி எந்த நிறுவனங்களுக்காக வங்கியாளராக தொழிற்படுகின்றது, கூறுங்கள். வணிக வங்கிகள், முதநிலை வழங்குனர். விடை பிழை. ஆகவே இந்த வாய்ப்பு மீண்டும் பெண்கள் தமிழ் மகளிர் மகாவித்யாலயத்துக்கு கிடைக்கிறது. சொல்லுங்க. நிதி மற்றும் நிதி அல்லா நிறுவனம். விடைப்பிழை. சரியான விடை வர்த்தக வங்கி மற்றும் அரசாங்கம். மூன்றாவது கேள்வி பதுளை தமிழ் மகளிர் மகாவித்யாலயத்துக்கு. இலகா கடினமாஸ்ரா? இலகுவான கேள்வி. இலங்கை மத்திய வங்கியின் தொழிற்பாடுகளுடன் தொடர்புடைய சட்டம் எது? 1949 58 இலக்க நாணய விதி சட்டம். சரியான விடை. செயின்ட் மேரிஸ் கல்லூரிக்கு உங்களுக்கான மூன்றாவது கேள்வி, இலகுவா கடுமையா? இலகுவான. இலங்கை மத்திய வங்கியின் 2018 ஆண்டறிக்கையில் அறிக்கை இடப்பட்டவாறு இலங்கையின் வீட்டலகு வருமானத்தின் கினி குணகம் எவ்வளவு? விடை பதுளை பக்கம் திரும்புகிறது. வாய்ப்பு இருக்கிறதா? சம்சிதா சொல்லுங்கள். 0.45 என்பது சரியானது. மகளிர் மகாவித்யாலயத்திற்கான நான்காவது கேள்வி இல்லையா? இலகா கடுமையா? இறுதி கடன் ஈவோனாக இலங்கை மத்திய வங்கியினால் வர்த்தக வங்கிகளுக்கு வழங்கப்படும் வட்டி வீதத்தின் பெயர் யாது? தற்போதைய வீதம் யாது?
வங்கி வட்டி வீதம். வட்டி வீதம் இரண்டு விடையும் சொன்னால்தான் விடை முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படும். ஆகவே அது மறு அணிக்கு செல்கிறது வாய்ப்பு. விடை வராதமையால் விடையை நான் கூறுகிறேன். வங்கி வீதம் 15% என்பது சரியான விடை. இனி நான்காவது கேள்வி சென்ட் மேரிஸ் கல்லூரி முகவந்தலாவைக்கு. இலகுவானதா கடுமையானதா? இலங்கை காச்சா திட்ட முதலாவது இரு புடை சுதந்திர வர்த்தக உடன்படிக்கை யாரு? நேரம் நிறைவடைந்து விட்டது. வாய்ப்பு பதிலை பக்கம் திரும்புகிறது. இலங்கை பாகிஸ்தான் வர்த்தக உடன்படி. தவறான விடை. 2000 கையொப்பமிடப்பட்ட இந்திய இலங்கை சுதந்திர வர்த்தக உடன்படிக்கை என்பதே சரியான பதில். பதுலை பெண்கள் மகாவித்தியாலயத்திற்கான இறுதி வாய்ப்பு. இலகுவா கடினமா? பொருளொன்றின் கேள்வியை தீர்மானிக்கும் காரணிகள் அவை. வருமானம், நுகர்வோன் எண்ணிக்கை, காலநிலை, ஏனைய பொருட்களின் விலை. எதிர்பார்க்கை ஏற்றுக்கொள்ளலாம். ஏற்றுக்கொள்ளலாம். நாங்கள் எதிர்பார்த்த விடை குறிப்பிட்ட பண்டத்தின் விலை, விளம்பரம், சனத்தொகை, வயது கட்டமைப்பு, ஏனைய பண்டங்களின் விலை, பதிலீட்டு பண்டம் மற்றும் முனைப்பு பண்டங்களின் விலைகள், வருமானம், சுவை, எதிர்கால எதிர்பார்ப்பு. சென்ட் மேரிஸ் கல்லூரிக்கான 2வது சுற்றின் இறுதி கேள்வி இலகுவா கடுமையா உங்களுக்கு தேவை. பணச்சந்தையில் முதநிலை வர்த்தகர்களின் வகிபாகம் எது? நேரம் நிறைவடைந்து விட்டது. பதிலை தமிழ் மகாவித்தியாலய மாணவிகளே கூறுங்கள். இலங்கை மத்திய வங்கியிடம் பிணையங்களை கொள்வனவு செய்தலும், இரண்டாம் நிலை சந்தையில் விற்பனை செய்தலும். ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது போல் தெரியும். ஏற்றுக்கொள்ளக்கூடியது. சரியான விடையாக நீங்கள் எப்படி கூறியிருக்க வேண்டும் என்றால், அரச பிணையங்களை முதலாந்தர சந்தையிலிருந்து நேரடியாக வாங்குவதும் மற்றும் இரண்டாம் தர சந்தையில் அவற்றை விற்பனை செய்ததும், அதாவது அரச பிணையங்கள் வணிகம் என்று சொல்லப்படக்கூடிய விஷயம்தான். நிறைவில் மொத்த புள்ளிகள் எத்தனை என்பதனை பார்ப்பதற்காக விரோதினி சென்ட் மேரிஸ் கல்லூரி 250 புள்ளிகளை பெற்றிருக்காங்க. தமிழ் மகளிர் மகாவித்யாலயம் 375 புள்ளிகள். இப்போது 3வது சுற்றுக்கு போக போகின்றோம். சுற்றுக்கான நிபந்தனைகள் திரையில் இது. 3ஆம் சுற்று. இரு அணியினருக்கும் பொதுவாக 10 வினாக்கள் தொடுக்கப்படும். முதலில் பசரை அழுத்துபவருக்கு விடையளிக்க சந்தர்ப்பம் வழங்கப்படும். கலந்துரையாடி விடையளிக்க முடியாது. முதலாம் சந்தர்ப்பத்தில் சரியாக விடையளிக்கும் போது 100 புள்ளிகள் வழங்கப்படும். தவறாக விடையளித்தாலோ அல்லது விடையளிக்க தவறும் சந்தர்ப்பத்தில் 50 புள்ளிகள் கழிவிடும். இரண்டாம் சந்தர்ப்பத்தை பெற்று விடையளிக்கும் போது சரியாக விடையளிக்கும் பட்சத்தில் 50 புள்ளிகள் வழங்கப்படும். இரண்டாம் சந்தர்ப்பத்தை பெற்று விடையளிக்கும் போது தவறாக விடையளிக்கும் பட்சத்தில் 25 புள்ளிகள் கழிப்படும். முதலாவது கேள்வி 3வது சுற்றிலே 2018 பொருளியலுக்காக நோபல் பரிசினை பெற்றவர்கள் யாவர்? இரண்டு அணியினரும் விடை கூற முன்வரவில்லை. வில்லியம் தி நோதாஸ், போல் எம் ரோமோ என்பவர்கள் அந்த இருவர். அடுத்து 2வது கேள்வி, இலங்கையின் தேசிய நுகர்வோர் விலைச்சுட்டன் மற்றும் கொழும்பு நுகர்வோர் சுட்டெண்ணை தொகுப்பதற்கு பயன்படுத்தப்படும் புள்ளி விவரவியல் சூத்திரம் என்ன? நேரம் நிறைவடைந்தது. லாஸ் ஃபயர் சூத்திரம். கூடையில் உள்ள பொருட்களின் தற்போதைய மொத்த செலவினத்தை அதே பொருட்களின் அடியாண்டு மொத்த செலவினத்தினால் பிரிக்க வருவதே அந்த சூத்திரம் என்பதையும் ஞாபகப்படுத்திக் கொண்டு 3வதான கேள்விக்கு செல்கின்றோம். பொருளாதார ரீதியில் செயற்பாடு இல்லாமல் இருக்கும் சனத்தொகையில் உள்ளடங்கும் இரு குழுக்களை பெயரிடுக. நேரம் நிறைவடைந்தது. திருமணம் முடித்து வீட்டில் தனியே இருக்கக்கூடிய வீட்டு பெண்கள். வேற அங்கவீனர்கள். வேற முழு நேரமானவர்கள். வேற மதகுருமார். 4வது கேள்வி இது, வர்த்தக வீதத்தின் பிரதிகூலம் என்பதன் மூலம் விளங்கிக் கொள்வது யாது? நேரம் நிறைவடைந்தது. இறக்குமதி விலைகளுடன் ஒப்பிடுகையில் ஏற்றுமதி விலைகள் குறைவடைதல்.
ஐந்தாவது கேள்விக்கு செல்கின்றோம். இலங்கை மத்திய வங்கியினால் 2010 வெளியிடப்பட்ட 11வது நாணய தொடரின் தொனிப்பொருள் என்ன? நிறைவடைந்தது அபிவிருத்தி, சுபீட்சம் மற்றும் இலங்கையின் நடன கலைஞர்கள். அடுத்த கேள்விக்கு செல்கின்றோம். 6வது கேள்வி, பொருளாதாரம் ஒன்றில் மொத்த கேள்வியினை கண்காணிப்பதற்கு பயன்படுத்தப்படும் அணுகுமுறை என்ன? நேரம் நிறைவடைந்தது. அதற்கான விடை செலவு அணுகுமுறை என்று சொல்லப்படும். சரி, அடுத்த கேள்விக்கு செல்கின்றோம். இலங்கையின் வெளிநாட்டு படுகடனில் அதிக சதவீதத்தை பிரித்துவப்படுத்துகின்ற கடன் சாதனம் யாது? சஸ்மிதா சொல்லுங்கள். திரைசேரி முறைகள் என்பது சரியான பதில். 2018 மானிட அபிவிருத்தி அறிக்கையின்படி 2017 தரமிடலில் மானிட அபிவிருத்தி சூட்டனில் உயர்வாக காணப்படும் இரு நாடுகள் எவை? நோர்வே, சுவிட்சர்லாந்து. மிகச்சரியான பதில். 9வது கேள்வி, சந்தை பொருளாதாரம் ஒன்றில் உற்பத்தி காரணிகளின் உரிமையின் தன்மை எவ்வாறு காணப்படும்? வளங்களின் உரிமை தனியாருக்கு சொந்தமாக கேட்டுக்கொள்ளலாம். உற்பத்தி வளங்கள் தனியார் உடைமையின் கீழ் காணப்படும் என்பது சரியான பதில். இறுதி கேள்வி, ஏட்டிக்கு போட்டியாக இருக்கிறார்கள் இரண்டு அணியினரும். பார்ப்போம் யார் வெற்றி பெறப் போகின்றார்கள் என்று. இலங்கை மத்திய வங்கியினால் 1951 வெளியிடப்பட்ட முதலாவது நாணயத்தாள் தொகுதியில் எத்தனை நாணயத்தாள் வகைகள் காணப்பட்டன? அவற்றின் பெறுமதிகள் என்ன? நேரம் நிறைவடைந்து விட்டது இரண்டு அணியினருக்கும். ஒரு நாணயத்தால் 1 ரூபாய், மற்ற நாணயத்தால் 10 ரூபாய். 3வது சுற்று நிறைவடைகிறது. செயின்ட் மேரிஸ் கல்லூரி 450 புள்ளிகளை பெற்றுள்ளார்கள். தமிழ் மகளிர் மகாவித்யாலயம் 475 புள்ளிகளை பெற்றுள்ளார். 25 புள்ளிகளால் பதுளை தமிழ் மகளிர் மகாவித்யாலயம் வெற்றி பெறுகிறது. நமது போட்டியிலிருந்து விலக்கப்படக்கூடிய சென்ட் மேரிஸ் கல்லூரி அணியினுடைய நிமலாதேவி, லக்ஷிகா மற்றும் கிஷோதா ஆகியோருக்கு சான்றிதழ்களும் நினைவு சின்னமும், அதே நேரம் மொத்தமாக அந்த பாடசாலைக்கு 25,000 ரூபாய் பணப்பரிசும் காசோலியாக வழங்குவதற்காக மத்திய வங்கியினுடைய உதவி ஆளுநர் ஜனக கருணாரத்ன அவர்களை நாங்கள் மீண்டும் அழைக்கிறோம். பதுளை தமிழ் மகளிர் மகாவித்யாலயத்தின் தலைவி அஸ்ராவை அழைக்கின்றோம். உங்களுக்கு 50,000 ரூபாய் காசோலை காத்திருக்கிறோம். வாருங்கள் அஸ்ரா. தேங்க்யூ வெரி மச். மீண்டும் இன்னும் ஒரு அற்புதமான நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நாங்கள் விடைபெறப் போகின்றோம். இது இலங்கை மத்திய வங்கியோடு சக்தி டிவி இணைந்து வழங்குகின்ற ஐகான் ஐகான் சீசன் 4. Icon Season 4.